ஹாய், என்னோட பேர் ஜின்ஷாலு. ஸோ நான் வந்து இந்த ஜும்பா கான்செப்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் இது வந்து ஆக்சுவலி ஏன் பண்ணுறேன்னா, நான் ஒரு ஸ்டூடியோ இங்கே ரன் பண்ணிகிட்ருக்கேன் அரும்பாக்கமில், AEROMBA ஃபிட்னஸ் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து என்னோட இது வந்து 1 year கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ மை மெயின் திங் இஸ் லைக் அதை செலிப்ரேட் பண்ணணுன்ட்டு டிசைட் பண்ணோம். ஸோ ஓகே, ஐ வாஸ் லைக் திங்கிங் அது நம்ம ஸ்டுடியோவில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு. பட் ஐ வாண்ட் டு டூ சம்திங் டிஃப்ரெண்ட். ஸோ ஒன் டே ஹேப்பன் லைக் ஐ ஜஸ்ட் கேம் ஹியர். இங்கே வந்துட்டு இந்த ஃபுட்பால் இதுக்கு ஜஸ்ட்டு வந்திருந்தேன் ஒரு நாள். ஸோ ஜஸ்ட் சா இங்கே எப்படி லைக் இன்னும் ரெயின் ட்ராப்ஸ் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏன் இது வந்து ஜும்பா ரெயின் பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாருமே யூஸ்வலி ஜும்பா பார்ட்டி பண்ணுவோம், ஃபிட்னஸ் எல்லாம் பண்ணுவோம். ஸோ நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாளாக சென்னையில் வந்து மழை இல்லை, வெயில் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாருமே ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே, ரெயின் இருந்தால் எல்லாருக்குமே ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ தட்ஸ் த ரீசன் இது கான்செப்ட் வந்து வி ஹவ் காட் இட் லைக் ஜும்பா ரெயின் பார்ட்டி அப்படின்ட்டு. அண்ட் ஒன் மோர் ரீசன் ஏன் நான் இது வந்து இங்கே பண்ணுறேன் மீன்ஸ், என்னோடய ஃபர்ஸ்ட் செலிப்ரேஷன் நான் ஸ்டூடியோலே பண்ணிக்கலாம், பட் ஏன் இதை நான் வெளில எடுத்துகிட்டு வந்து பண்ணுறேன் அப்படின்னா, ஐ ஆல்சோ ஹேவ் ஒன் மோட்டிவ். லைக் இந்த ஜும்பா வந்து யூஸ்வலி எல்லோரும் என்ன நினைக்காங்கன்னா, இது வந்து ஒரு டான்ஸ் வே ஆஃப் ஃபிட்னஸ். ஸோ எங்களுக்கு டான்ஸ் வரலன்னா எங்களால் இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இது கண்டிப்பாக அப்படி இல்லை. பிகாஸ் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபிட்னஸ் எலிமெண்ட்ஸ் போட்டு தான் இது டான்ஸே பண்ணுறோம். ஸோ எனிபடி கேன் டூ திஸ். ஸோ அதனால் இது தான் நாங்கள் காமிக்கிறதுக்காக இன்றைக்கி we have come to the public and we went to do that. Entrance fee வந்து it's 399. இங்கே 250 to 300 people have. மேடம், காஸ்டியூம் எப்படி தான் போடணுமா? அப்போ தான் எல்லாரும் அட்ராக்ட் பண்ண முடியுமா? அதனால் அப்படி போட்டுக்கிறீங்களா இல்லாட்டி நார்மலாகவே? இல்லை, இட்ஸ் நாட் லைக் தட். சி இட்ஸ் ஆல் அவங்கவுங்க விஷ் தான். ஓகேயா? பிகாஸ் சி யூஸ்வலி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லேடிஸ் ஆல்சோ இந்த ஃபிட்னஸ் பண்ண வருவாங்க. ஸோ அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க, ஓகே எங்கள் வீட்டில் டிஷர்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ திஸ் இஸ் ஆல் அவங்களோட சாய்ஸ் தான், அவங்க எப்படி இது பண்ணணும். ஸோ தேர்ஸ் நோ இதில் வந்து இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு பண்ணணும் அப்படிலாம் இல்லை. எனிதிங் விச் தே ஆர் கம்ஃபர்டபுள் அவங்க போட்டு பண்ணலாம். சுடிதார்னா கூட ஓகே, பட் அதுக்கு வந்து அவங்க ஒரு ப்ராப்பரான ஷூஸு, அது வெரி இம்பார்ட்டன்ட். ட்ராக் பேண்ட்ஸ் அப்படி போட்டாங்கன்னா ஓகே. ஸோ எல்லாமே அவங்க கம்ஃபர்ட்டாக இது பண்ணலாம். ஸோ நத்திங், இது வந்து ஜும்பானா ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல், அதனால் ட்ரெடிஷ்னல் லேடிஸ், ஃபேமிலி லேடிஸ் இது பண்ணக்கூடாது அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே இது பண்ணலாம். பிகாஸ் திஸ் இஸ் ஆல்சோ அ ஃபிட்னஸ், ஒரு சார்ட் ஆஃப் ஃபிட்னஸ் ஸ்டைல் தான் நாங்கள் இதில் பண்ணுறோம். ஸோ இதுதான் நாங்கள் இங்கே காமிக்கிறதுக்காக ஒரு பப்ளிக்காக ஃபீமேல் மட்டும்தான் இல்லை. இது வேறு ஒரு எல்லாம் சொல்லுவாங்க லைக் ஜும்பானா ஃபீமேல்ஸ் தான் பண்ண முடியும், அப்படிலாம் இல்லை. பிகாஸ் இது வந்து பேசிக்கலி பார்த்திங்கன்னா நாங்கள் மியூசிக்கோடு போடுவோம். ஸோ இது ஜென்ஸு, லேடிஸ், குட்டீஸ் யாருனாலும், இப்போ யூஸ்வலி பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் அந்த மியூசிக்கோடு போடணும், அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும்ட்டு. ஸோ எனிபடி கேன் டூ, லேடிஸ் தான் பண்ணல, ஜென்ஸும் பண்ணலாம், குட்டீஸும் பண்ணலாம். மேடம், இதெல்லாம் என்னென்ன பெனிஃபிட் மேடம் வந்து பண்ணுறவங்களுக்கு? சி தட் இஸ் வாட், இது வந்து சார்ட் ஆஃப் ஒரு கார்டியோ தான். ஓகே, இப்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜிம்முக்கு போவாங்க, ஜிம்மில் வந்து கார்டியோ பண்ணுறாங்க, த்ரெட்மில் எல்லாம் பண்ணுறாங்க. தட் இஸ் ஒன் வே ஆஃப் டூயிங் ஒர்க் அவுட். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சார்ட் ஆஃப் கார்டியோ தான். இது வந்து கொஞ்சம் ஃபன் வேல இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து இப்போ ஆஃபீஸ் கோயிங் பீப்புள் இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் பீப்புளாக இருக்காங்க, அவங்க ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபன் வேல பண்ணணும் அப்படின்னா இது ஒரு வே ஆஃப், ஸோ இது ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் வே ஆஃப் ஃபிட்னஸ். அதான் தட் இஸ் வாட் ஐம் சேயிங். இது வந்து எப்படின்னா இதுவும் வந்து ஒரு கார்டியோ தான். திஸ் இஸ் ஆல்சோ ஒரு கார்டியோ. பட் என்னென்னா இப்போது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் இது நம்ம ஃப்ரீ எக்ஸசைஸ் மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்பும் பண்ணலாம். இது வந்து இந்த ஏஜ் குரூப் தான் இல்லை, ஏஜ் பீப்புளும் பண்ணலாம், குட்டி பசங்களும் பண்ணலாம், எல்லா ஏஜ் குரூப்பும் பண்ணலாம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த இன்ஜுரியும் இருக்காது. பிகாஸ் கம்ப்ளீட்லி இட்ஸ் அ ஃப்ரீ எக்ஸசைஸ் மாதிரி தான். கண்டிப்பாக பண்ணலாம் சார். இது வந்து இதுக்கும் நாங்கள் ஃப்யூச்சரில் ஒன்று பண்ணோம். திஸ் இஸ் ஆக்சுவலி என்னோடய ஃபர்ஸ்ட் ஈவெண்ட். ஸோ என்னோட நெக்ஸ்ட் டார்கெட் வந்து கோயிங் பேக் டு திருநெல்வேலி. பிகாஸ் திருநெல்வேலி தான் என்னோட ஊர். ஸோ மை நெக்ஸ்ட் ஈவெண்ட் ஐம் பிளானிங் இன் திருநெல்வேலி. ஸோ பிகாஸ் இது வந்து நாங்கள் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிட்டுருக்கோம். பிகாஸ் ஜும்பானா இது ஒரு வெஸ்டர்ன் சாங்கு, வெஸ்டர்ன் ஜீனு, ட்ராக் பேண்ட் போட்ட பசங்க தான் பண்ணுவாங்க, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாருமே இந்த ஃபிட்னஸ் பண்ணலாம். எல்லா ஸ்போர்ட்ஸ்மே காம்படிஷன் இருக்கு, இதுக்கு அப்படி தான் இருக்கா? சாரி, எல்லா ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் எல்லாம் பண்ணுவாங்க, இதுக்கு அப்படி தான் இருக்கா? எல்லா காம்படிஷன்ஸ்லாம் இருக்கு. எல்லா செலக்ட் பண்ணி எல்லா ஸ்போர்ட்ஸ்லயுமே வந்து காம்படிஷன். நோ சி என்னன்னா தட் இஸ் வாட் ஜும்பா வந்து அந்த ஃபிட்னஸே என்னன்னா
எங்கேயுமே ஸ்ட்ரெஸ் பஸ் பண்ணி நம்மளை ரிலாக்ஸாக பண்ணலாம். ஸோ நீங்கள் திருப்பி அதை காம்படிஷனில் எடுத்துகிட்டு போய் அது பண்ணால் அதுவும் ஒரு வகையான ப்ரெஷர் தான் எல்லாருக்கும். ஸோ திஸ் இஸ் ஆல் அ வெரி ஃப்ரீ திங் விச் எல்லாமே சேர்ந்து பண்ணுறது தான். மேம் நார்மலாக வந்து ஜிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 days to 100 days வந்து வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஒரு பேசிக்காக வந்து ஒரு வெயிட் லாஸ் பண்ணி கொஞ்சம் ஃபிட்டாக இல்லாம் அப்படின்ற ஒரு ரூல் ஒன்று இருக்குது. ஸோ ஜூம்பாவில் அந்த மாதிரி குறிப்பிட்ட டைமிங்ஸ் அந்த மாதிரி எதாவது இருக்கா? No, see, this also I would like to say, யூஸ்வலி ஜிம்மிட்ட மீன்ஸ் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 90 days கபி பண்ணலாம். இந்த கான்செப்டே வந்து தப்பான விஷயம். எப்படி சொல்லலாம், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கம்மியாகுவீங்க, அப்படி இல்லவே இல்லை. பிகாஸ் 80% இஸ் யோர் டயட். ஸோ நீங்கள் டயட்டும் பண்ணணும், ஈக்குவலி யூ ஹவ் டு டூ த ஒர்க் அவுட். எல்லாமே சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் யூ கேன் ரெடியூஸ். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜிம் பிடிக்கும், ஸோ தேல் டூ தட். ஒரு சில பேருக்கு இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா ஐ லவ் டான்ஸ், சின்ன வயசுலேருந்து டான்ஸ் ஆடியது. ஸோ ஐ வாண்ட் டு டூ சம்திங் டான்ஸ் ரிலேட்டட் ஃபிட்னஸ் பண்ணால் எனக்கும் அது போர் அடிக்காமல் ஐ கோ ஹாப்பிலி டூ இட். என்னோட பிரான்ச் வந்து அரும்பாக்கம்.